வணக்கம் அண்ட் வெல்கம் டு தன்யா ரெசிபிஸ் தமிழ். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம சட்னி ரெசிபி தான் பார்க்க போறோம். ஒரே மாதிரி சட்னி அரைக்காம இந்த சட்னி ட்ரை பண்ணி பாருங்க. 2 இட்லி சேர்த்து சாப்பிடுவாங்க எல்லாருமே. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வர விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா கொஞ்சம் காரசாரமான சட்னி இது செய்யறதுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ஒரு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றி 10 to 15 சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சிருக்கேன். அதையும் சேர்த்துக்கிட்டு ஒரு 25 to 30 பூண்டு உரிச்சு வச்சிருக்கேன். அதையும் சேர்த்துக்கிட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த சட்னிக்கு நம்ம நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணும்போது தான் நல்லாயிருக்கும். இப்போது காஞ்ச மிளகாய் ஒரு 10 to 15 காஞ்ச மிளகாய், 2 காஷ்மீர் மிளகாய் எடுத்துருக்கேன் கலருக்காக. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்பில் மிளகாய் சேர்த்துக்கலாம். ஆனால் இதுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி மிளகாய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். நம்ம நல்லெண்ணெய் சேர்க்கும்போது காரம் அந்தளவுக்கு இருக்காது. இப்போ மிளகாய் வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கினதும் ஒரு சின்ன துண்டு புளியை சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து ஒரு 2 செகண்ட் வதக்கிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறட்டும்னு தேவையான சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்து ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி கொண்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சி கொண்டு வந்துடலாம் சட்னியை. இப்போது அரைச்சாச்சு. இப்போ சட்னி தாளிக்கிறதுக்கு அதே வானலில் ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு கருவேப்பிலை சேர்த்து பொரியட்டோன்னு ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு சட்னியை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு கொதிக்க விடலாம். கொதிச்சா அவ்வளோதான், ஒரு சூப்பரான பூண்டு சட்னி ரெடி. இது 1 வாரம் ஆனாலும் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஒரு அற்புதமான சட்னி. சாப்பிட்டாங்கன்னா திரும்ப திரும்ப கேட்பாங்க. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலோட மற்ற ரெசிபிஸும் பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.